அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் எவ்ரிஒன், வெல்கம் டு மை சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு vlog தான் பார்க்க போகிறீங்க. இதுதான் என்னோடய ஃபர்ஸ்ட் vlog. ட்ராவல் vlogன்னு சொல்லிட்டு நிறையா போட்டிருக்கேன். ஆனால் வீட்டிலேருந்து ஒரு ஃபர்ஸ்ட் vlogனால் இது தான். ஒரு பர்ஃபெக்டான vlog-ஆக இருக்குமா என்னன்னு எனக்கு தெரியலை. அடுத்தடுத்த vlogலாம் பண்ணும்போது இன்னும் பெட்டராக பண்ணுறதுக்கு நான் ட்ரை பண்ணுறேன். இப்போ இந்த vlogல என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா, என்னோடய இன்லாஸ் ஃபேமிலி வீட்டுக்கு வரேன்னு சொல்லியிருந்தாங்க. ஈவினிங் டைமில் வரேன்னு சொன்னதுனால ஒரு சின்னதாக ஸ்நாக்ஸ் ஐட்டம் மாதிரி செஞ்சு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தேன். நான் என்னென்ன பிளான் பண்ணியிருந்தேன் அப்படின்னா, ஒரு சிக்கன் ஸ்டஃப்டு பன், நட்டல்லா டோனட், அப்புறம் ஒரு கேரமலைஸ்டு வட்டலப்பம். சின்ன பசங்கள்லாம் வர்றதுனால ஒரு ஐஸ்கிரீமும் செய்யலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஐஸ்கிரீம் செய்யலான்னு பிளான் பண்ணியிருக்கேன். அதுக்காக ஃபஸ்ட்டு ஃப்ரீசரில் வச்சு சில் பண்ணிடுறேன். அது செட் ஆகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும் அப்படிங்கிறதுனால ஃபஸ்ட்டு ஐஸ்கிரீமை செஞ்சிடலான்னு பிளான் பண்ணியிருக்கேன். இப்போ நான் சூப்பர் மார்க்கெட்டில் தான் நிற்கிறேன். எனக்கு கொஞ்சம் திங்ஸ் வேணும், அதனால் நான் வாங்க வந்திருக்கேன். இங்கே ஃபோன் பண்ணாவே திங்ஸ்லாம் வந்துடும். நான் கொஞ்சம் சீக்கிரமாக வாங்கணும், சீக்கிரமாக செஞ்சு முடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக நானே வாங்கிட்டு போயிடலான்னு வந்திருக்கேன். திங்ஸ்லாம் வாங்கிட்டு நான் வீட்டுக்கு வந்துட்டேன். இப்போ இனிமேல் வேலையெல்லாம் ஸ்டார்ட் பண்ணலாம். ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நான் இன்னும் பாலை காய்ச்சிக்கிறேன் ஃபஸ்ட்டு. பசும்பாலாக இருக்கிறதுனால நான் எப்போதும் வடிகட்டிட்டு தான் காய்ச்சுவேன். பால் வச்சுட்டு நம்ம பக்கத்துலேயே நின்றுக்கிட்டே இருந்தோம்னா அது சீக்கிரமாகவே பொங்காது. அப்போ தான் ஏதாச்சும் எடுக்கிறதுக்கு நகர்ந்தோம்னா டக்குன்னு பொங்கிடும். அப்புறம் நம்மளுக்கு அதை விட பெரிய வேலை வச்சிரும். இப்போ ஐஸ்கிரீம் செய்ய ஆரம்பிச்சிடலாம். பவுல் நல்லா ஜில்லுன்னு வந்துருச்சு. அரை மணி நேரம் ஃப்ரீசரில் இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க பவுல். நான் அமுல் ஃப்ரெஷ் க்ரீம் தான் யூஸ் பண்ணுறேன். க்ரீமும் நல்லா ஜில்லுன்னு இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. நான் ஓவர் நைட் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன், ஃப்ரீசரில் வைக்கல, ஃப்ரிட்ஜில் தான் வச்சு எடுத்திருக்கேன். இப்போ நல்லா பீட் பண்ணி எடுத்துடுறேன். இந்த ஐஸ்கிரீம் ரெசிபி ஏற்கனவே நம்ம சேனலில் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். அதனால் நான் டீட்டெயிலாக எதுவும் சொல்லலை. உங்களுக்கு இந்த ரெசிபி வேணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் தரேன், போய் செக் பண்ணி பாருங்கள். நல்லா பீட் பண்ணிவிட்டு மில்க் மேடும் சேர்த்துட்டேன். இப்போ கொக்கோ பவுட்ரு சேர்த்துக்கிறேன். அதில் கொக்கோ பவுட்ரு எப்போதுமே இந்த மாதிரி சலிச்சு சேர்த்திங்கன்னா அதோட கட்டி இல்லாமல் நல்லா ஸ்மூத்தான ஐஸ்கிரீம் கிடைக்கும் நம்மளுக்கு. அவ்வளோதான், 3 இன்க்ரீடியன்ட் தான், ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ ஒரு கிளாஸ் கண்டெய்னரில் ஊற்றி ஃப்ரீசரில் செட் பண்ண போகிறேன். அட்லீஸ்ட் ஒரு 8 மணி நேரம் இது செட் ஆகணும். இப்போ கிளைமேட்டும் கொஞ்சம் சில்லுன்னு இருக்கிறதுனால செட் ஆயிரும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். இதை மூடிட்டு ஃப்ரீசரில் வச்சிடுறேன்னா. இது இப்படியே ரெடி ஆகிட்டு இருக்கட்டும். இதுக்கடையில் பன்னுக்குள்ளே மாவு பிசைஞ்சு வச்சிடலாம். வெதுவெதுப்பான பால் சேர்த்துக்கிறேன். பால் ரொம்ப சூடாக இல்லாத மாதிரி பார்த்துக்கோங்க. வெதுவெதுப்பாக இருந்தால் தான் ஈஸ்ட் ஆக்டிவ் ஆகும். ஈஸ்ட்லாம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இதை மூடி வச்சு ஈஸ்ட் ஆக்டிவ் ஆகிற வரைக்கும் இருக்கட்டும். ஈஸ்ட் ஆக்டிவ் ஆகி வரட்டும். அதுக்கடையில் நம்ம டோனட்டுக்கும் ஈஸ்ட் ஆக்டிவ் பண்ணிடலாம். இப்போ இந்த ஈஸ்ட்டும் ஆக்டிவ் ஆகி வரட்டும். இப்போ பன்னுக்கு ரெடி பண்ணி வச்ச ஈஸ்ட் ஆக்டிவ் ஆகி வந்துருச்சு.
இதுக்கு தேவையான அளவு மாவெல்லாம் சேர்த்துட்றேன்னா 2 கப் மைதா தான் எடுத்திருக்கேன். இதுக்கு தேவையான அளவு உப்பு, முட்டை இதெல்லாம் சேர்த்துக்கிறேன். ஒரு 3 ஸ்பூன் அளவு பட்டர் சேர்த்துக்கிறேன். பட்டர் வந்து ரூம் டெம்பரேச்சரில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. பன்னு, கேக்கு இதெல்லாம் செய்யும் போது பட்டரும் முட்டையும் எப்போதுமே ரூம் டெம்பரேச்சரில் இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. சில்லுன்னு இருக்க வேணாம். அப்போ தான் நம்ம செய்கிற கேக்கு பன்னெல்லாம் ரொம்ப நல்லா வரும். இப்போ நான் அந்த ஹேண்ட் மிக்சரை வச்சு தான் பண்ண போகிறேன். ஹேண்ட் மிக்சரில் இந்த மாதிரி ஒரு அட்டாச்மெண்ட்டும் கொடுத்துருப்பாங்க மாவு பிசைகிறதுக்குன்னு. அந்த அட்டாச்மெண்ட் போட்டு நான் அதில் தான் மாவு பிசைகிறேன். கொஞ்சம் சீக்கிரமாக பிணைஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதில் தான் நான் பிசைகிறேன். இன்னும் கொஞ்சம் நேரம் பிசைஞ்சிக்கலாம். அவ்வளோதான், போதும், ரெடி ஆயிடுச்சு. நம்ம கையால் பிசைஞ்சோம்னா ஒரு 10 நிமிஷம் ஆகுனா, இதாட்டி ஒரு 5 நிமிஷத்தில் முடிஞ்சிடும் வேலை. சூப்பர் சாஃப்டாக வந்திருக்கு. இப்போ இது மேலே காயாமல் இருக்கிறதுக்காக இது மேலே கொஞ்சமாக எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு மூடி வச்சிடலாம். இப்போ இதை மூடி வச்சிடுறேன். இது ஒரு 2 மணி நேரம் அப்படியே இருக்கட்டும். மாவு டபுள் ஆகி வரட்டும். அதுக்குள்ளே டோனட்டுக்குள்ளே மாவையும் இப்போ பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ இந்த டோனட்டுக்குள்ளே ஈஸ்ட்டும் ஆக்டிவ் ஆகி வந்துருச்சு. இப்போ இதில் 2 கப் மைதா சேர்த்துக்கிறேன். நட்டலா டோனட் ஏற்கனவே நம்ம சேனலில் செஞ்சுருக்கோம். அதோட ரெசிபியோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் லிங்க் தரேன். நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள். மெஷர்மெண்ட் டீட்டெயில்ஸ்லாம் வேணும்னா அந்த வீடியோ போய் செக் பண்ணி பாருங்கள். இப்போ எல்லாம் சேர்த்தாச்சு. இப்போ இது நல்லா ஒரு ஸ்பூனை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதுக்கும் ஹேண்ட் பிளெண்டரை யூஸ் பண்ணி பிசைஞ்சிடலாம். ஸ்டாண்ட் மிக்சர் இருந்தாலும் இன்னும் ஈஸியாக முடிஞ்சிடும் வேலை. இப்போ ஒரு 5 நிமிஷம் நல்லா பிசைஞ்சு எடுத்துடலாம். அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்லா சாஃப்டாக ரெடி ஆயிருக்கு. இப்போ இது மேலேயும் கொஞ்சமாக எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு 2 மணி நேரம் அப்படியே விட்டுடலாம். மாவு நல்லா டபுளாகி வரட்டும். இதுவரையும் நம்ம ஐஸ்கிரீம் செஞ்சாச்சு. பன்னுக்கும் டோனட்டுக்கும் மாவும் பிணைஞ்சு வச்சாச்சு. இப்போ அடுத்தது அந்த பன்னுக்குள்ளே வைக்கிற ஸ்டஃபிங் ரெடி பண்ணிக்கலாம். சிக்கன் ஸ்டஃபிங் தான் நான் வைக்க போகிறேன். அதுக்கு 3 வெங்காயம், 2 தக்காளி எடுத்திருக்கேன். ஒரே ஒரு பச்சை மிளகாய் எடுத்துக்கிறேன். சின்னதாக இருந்தால் 2 எடுத்துக்கோங்க. நான் பெருசாக இருக்கிறதுனால 1 தான் எடுத்திருக்கேன். கொஞ்சமாக மல்லிக்கீரை எடுத்துக்கிறேன். ஒரு 300 கிராம் அளவு சிக்கன் எடுத்திருக்கேன். போன்லெஸ்ஸாக தான் எடுத்திருக்கேன். இப்போ தோல்லாம் எடுத்துகிட்டு நல்லா வெங்காயத்தை வாஷ் பண்ணிவிட்டு கட் பண்ணிடலாம். நான் இன்றைக்கி ஃபுட் ப்ராசஸரில் தான் கட் பண்ண போகிறேன். ஃபுட் ப்ராசஸரில் வந்து அப்படியே முழுசாக போடக்கூடாது. நம்ம பாதியாக கட் பண்ணிட்டு தான் அதில் சேர்த்துக்கணும். நான் எப்போதுமே வெங்காயம் கட் பண்ணும்போது அந்த மேலே இருக்க வெள்ளை கலர் காம்பை எடுத்துருவேன். எடுத்துட்டு இது 4ஆக கட் பண்ணிக்கிறேன். கொஞ்சம் அதிகமாக வெங்காயம் அரியணும் அப்படின்னா நான் ஃபுட் ப்ராசஸர் தான் யூஸ் பண்ணுவேன். இப்போ இந்த சிக்கன் அதில் சாப் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் இப்போ ஃபுட் ப்ராசஸர் எடுக்கிறேன். அதோட வெங்காயத்தையும் கட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அதை எடுக்கிறேன். சும்மா ரஃப்பாக சாப் பண்ணி எடுத்துக்கிறேன். அவ்வளோதான், சாப் பண்ணியாச்சு. இப்போ வெங்காயம் கட் பண்ணியாச்சு. நம்ம இதை வந்து வதக்கிக்கிட்டே அடுத்தடுத்ததெல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
இப்போ ஒரு ஃப்ரை பேனில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு சாப் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்து வதக்கிடலாம். இப்போ இது வதங்கிக்கிட்டு இருக்கட்டும். அதுக்கு இடையில் இது வதங்குறதுக்குள்ளே நம்ம சிக்கனையும் கட் பண்ணிட்டு வந்துடலாம். தண்ணி இல்லாமல் சிக்கனை சேர்த்துக்கிறதுல ஃபுட் ப்ராசஸர்லேயே சேர்த்துட்டு ஒரு ரஃப்பாக சாப் பண்ணி எடுத்து வந்துடலாம். ரொம்ப மின்ஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. சின்ன சின்ன பீஸ் மாதிரி இருந்தால் தான் ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப மின்ஸ் பண்ணிட்டா ஒரு மாதிரி அவ்வளோவா டேஸ்ட் இருக்காது இந்த பன்னுக்கு. இப்போ தக்காளியெலாம் கட் பண்ணி எடுத்துடலாம். வெங்காயம் வதங்குறதுக்குள்ளே இந்த வேலை எல்லாத்தையும் முடிச்சிடலாம். பச்சை மிளகாவையும் நல்லா பொடிசாக கட் பண்ணி எடுத்துடுறேன். இந்த சைடு பார்த்திங்கன்னா வெங்காயமும் வதங்கிடுச்சு. இப்போ இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் 1 டீஸ்பூன் சேர்த்துட்டு அந்த சிக்கன் இதில் சேர்த்துடுறேன். சிக்கனும் கொஞ்சம் நேரம் நல்லா வதங்கின பிறகு தக்காளி பச்சை மிளகா எல்லாத்தையும் சேர்த்துடலாம். இப்போ இது கொஞ்சம் நேரம் நல்லா வதங்கட்டும். அதுக்குள்ளே மல்லிக்கீரையும் நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் கட் பண்ணி வச்சுக்கிறேன். இப்போ இது நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதுக்கு தேவையான மசாலா தூள்லாம் நான் சேர்த்துட்றேன். சேர்த்துட்டு அந்த மசாலா வாசனை பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிட்டு கடைசியாக மல்லிக்கீரை சேர்த்து ஆஃப் பண்ணிட வேண்டியது தான். இப்போ ஸ்டஃபிங் ரெடி ஆயிடுச்சு. இது இப்படியே கொஞ்சம் நேரம் ஆறட்டும். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்ச மாவெல்லாம் நல்லா 2 மணி நேரத்துக்கு பிறகு நல்லா டபுள் ஆகி வந்திருக்கு. ஃபஸ்ட்டு நம்ம பன்னு தான் ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு ஒரு சின்ன சின்ன மீடியம் சைஸ் பாலாக எடுத்துக்கிறேன். எல்லாமே சின்ன சின்னதாக பாலாக ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ ஒரு பேக்கிங் ட்ரேயில் பேக்கிங் ஷீட் போட்டு அதையும் ரெடியாக வச்சுக்கலாம். நம்ம ஃபஸ்ட்டு இந்த மாதிரி எல்லாத்தையும் ரெடி பண்ணிக்கிட்டா தான் நம்மளுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அடுத்தது சீஸ் கொஞ்சமாக செடார் சீஸ் திருவி எடுத்துக்கிறேன். இதுக்கு மொசரல்லா சீஸும் யூஸ் பண்ண போகிறோம். செடார் சீஸு ஒரு நல்ல டேஸ்ட் இருக்கும். மொசரல்லா சீஸை விட எனக்கு செடார் சீஸோட டேஸ்ட் தான் ரொம்ப பிடிக்கும். அதனால் 2 சீஸுமே கொஞ்சம் கொஞ்சம் வச்சுக்கலாம். இப்போ சீஸ் ரெடி பண்ணி வச்சாச்சு. ஸ்டஃபிங்கும் ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம உள்ள ஸ்டஃப் பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாம். இப்போ ஒரு உருண்டை எடுத்து இந்த மாதிரி அதை சின்னதாக ஃப்ளாட் பண்ணி எடுத்துக்கிறேன். 1 ஸ்பூன் அளவுக்கு உள்ள ஒரு ஸ்டஃபிங் வச்சா போதும். இப்போ அதுக்கு மேலே கொஞ்சமாக செடார் சீஸ், அதுக்கு மேலே கொஞ்சமாக மொசரல்லா சீஸ் வச்சுட்டு அப்படியே பொறுமையாக க்ளோஸ் பண்ணிடுறேன். ஸ்டஃபிங் சீஸ் எல்லாம் கொஞ்சமாக வைங்க. ஜாஸ்தி வச்சிங்கன்னா அப்புறம் பன்னு பேக் ஆகும் போது மேலே ஒரு மாதிரி வெடித்த மாதிரி வந்துடும். அவ்வளோதான். நல்லா டைட்டாக க்ளோஸ் பண்ணி நல்லா அழகாக பால் ஷேப்பில் உருட்டி கொண்டு வந்துடலாம். இது மாதிரி நான் எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டேன். இப்போ இதை க்ளோஸ் பண்ணிவிட்டு இதை ஒரு அரை மணி நேரம் திருப்பி கொஞ்சம் இந்த பால்லாம் கொஞ்சம் ரைஸ் ஆகி வரணும். அது வரை இருக்கட்டும். இப்போ அடுத்தது அந்த டோனட்டை ரெடி பண்ணிடலாம். இப்போ கொஞ்சமாக அந்த ஷீட்டில் மைதா டஸ்ட் பண்ணிவிட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா அந்த மாவை பிசைஞ்சு விட்டுடலாம். பிசைஞ்சு விட்ட பிறகு அதை ஒரு மொத்தமாக ஒரு அரை இன்ச்சுக்கு வளர்த்து எடுத்துக்கிறேன். வளர்த்துட்டு உங்கள்கிட்ட குக்கி கட்டர் இருந்தால் அதை வச்சு கட் பண்ணுங்கள். நான் சின்ன சின்ன மினி டோனட்டாக தான் செய்ய போகிறேன். அதனால் சின்ன மூடியை வச்சு எல்லாத்தையும் கட் பண்ணிவிட்டு அதுவும் கொஞ்சம் நேரம் ரைஸ் ஆகி வரட்டும். ஒரு அரை மணி நேரம் இருந்தால் போதும். இப்போ ப்ரூஃப் ஆகட்டும். இதுக்கிடையில் கேரமலைஸ்டு வட்டலப்பம் செஞ்சிடலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு நான் கேரமல் ரெடி பண்ணிக்கிறேன். ஒரு அரை கப் சுகர் எடுத்திருக்கேன். லோ ஃப்ளேம்லேயே விட்டுட்டிங்கன்னா அந்த சைட்ஸ்லாம் அப்படி மெல்ட் ஆகி வரும்போது அப்படியே லோ ஃப்ளேம்லேயே வச்சு கைவிடாமல் கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். ஒரு 10 நிமிஷத்தில் நல்லா கேரமலைஸ் ஆகி வந்துடும். இந்த மாதிரி வந்த பிறகு ஒரு மோல்டில் மாற்றிக்கிறேன். இப்போ நல்லா சுற்றி விட்டுட்டு அது கொஞ்சம் நேரம் செட் ஆகிறதுக்கு விட்டுடலாம். இப்போ செட் ஆகட்டும். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பன் நல்லா ரைஸ் ஆகி வந்துருச்சு. இப்போ இதுக்கு மேலே
கொஞ்சமாக பால் ப்ரஷ் பண்ணிக்கிறேன். ப்ரஷ் பண்ணிவிட்டு அவனில் வச்சிடலாம். பேக் ஆகிட்டு இருக்கட்டும். இதுக்கு இடையில வட்டலப்பத்துக்கு முட்டை அடிச்சுக்கலாம். நான் 5 முட்டை எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து 5 முட்டைக்கு நான் ஒரு 10 டேபிள் ஸ்பூன் மாதிரி சீனி சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கலாம். அந்த சீனி கரையணும். கரைஞ்சி வர வரைக்கும் நல்லா பீட் பண்ணிக்கலாம். நீங்கள் ஹேண்ட் விஸ்க் கூட யூஸ் பண்ணி அடிக்கலாம். இப்போ இதில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கிறேன். பால் ஒரு அரை கப் அளவு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது எல்லாமே ஒன்றா நல்லா கலந்து வரணும். கலந்து வந்த பிறகு அந்த நம்ம செட் பண்ணி வச்சுருக்க கேரமல் மேலே இதை ஊற்றிடுறேன். இப்போ இதை அப்படியே ஸ்டீம் பண்ணி எடுத்துடலாம். அதுக்கு நான் ஒரு இட்லி சட்டியில் ஒரு ஸ்டாண்டு போட்டு வச்சுருக்கேன். இது உள்ளார வச்சுட்டு இது ஒரு 30 நிமிஷம் நல்லா வெந்து வரட்டும். இப்போ இதுக்கிடையில் நம்ம பன்னு ரெடி ஆயிடுச்சு. அதை ஓப்பன் பண்ணி எடுத்துடலாம், வெளியே எடுத்துடலாம். இப்போ இது சூடாக இருக்கும்போது இதுக்கு மேலே பட்டர் அப்ளை பண்ணிடுறேன். அப்போ தான் மேலே உள்ள லேயர் வந்து நல்லா சாஃப்டாக வரும். இப்போ டோனட்டும் நல்லா ரைஸ் ஆகி வந்திருக்கு. இங்கே கடாயில் எண்ணெய் சூடு பண்ணி வச்சுருக்கேன். மீடியம் ஃப்ளேம்லேயே சூடு இருக்கட்டும். இப்போ இதை நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். அவ்வளோதான், எடுத்துடுறேன். டோனட்டும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த டோனட்டில் மேலே டாப்பிங் வைக்கிறதுக்கு நட்டல்லா வைக்க போகிறேன்னா, நீங்கள் சாக்லேட் கனாச் அந்த மாதிரி நீங்கள் எது வேணாலும் நீங்கள் வச்சுக்கலாம், உங்களுக்கு பிடிச்சதை. நான் நட்டல்லாவை கொஞ்சமாக சுடுதண்ணியில் வச்சு மெல்ட் பண்ணிவிட்டு டிப் பண்ண போகிறேன். அதுக்கிடையில் இந்த வட்டலப்பமும் சூப்பராக வெந்து வந்துருச்சு. இது கொஞ்சம் நேரம் ஆறட்டும். நட்டல்லாவும் நல்லா மெல்ட் ஆகி வந்துருச்சு. இப்போ இதில் மேலே டிப் பண்ணி எடுத்துடலாம். உங்களுக்கு சாக்லேட் வேணும்னா வெறும் சுகர் கோட்டிங் கூட கொடுத்துக்கலாம், அதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இந்த வட்டலப்பத்தையும் அன்மோல்ட் பண்ணிடலாம். எங்கள் ஊர் பக்கம் ரொம்ப ஃபேமஸ் இந்த வட்டலப்பம். எதுவும் ஃபங்க்ஷன் அப்படின்னா கண்டிப்பாக இந்த வட்டலப்பம் இருக்கும். ரொம்ப சிம்பிளான ரெசிபி தான், ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஆல்மோஸ்ட் நம்ம ஃபுல்லாக எல்லாத்தையும் முடிச்சாச்சு. இதுவும் சூப்பராக வந்திருக்கு. உங்களுக்கு இந்த ரெசிபி வேணும்னா எனக்கு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் உங்களுக்கு தனியாக ஒரு வீடியோ போடுறேன். நீங்களும் இந்த ரெசிபிலாம் வீட்டில் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இதில் என்னோடய ஃபேவரட் ரெசிபி எதுனா நட்டல்லா டோனட் தான். உங்களோட ஃபேவரட் எது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். இதுவரையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி vlog வேணும்னாலும் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்ஷா அல்லாஹ் இன்னொரு யூஸ்ஃபுல்லான வீடியோ இல்லைனா இன்னொரு டிஃப்ரெண்ட்டான ரெசிபியோடு மீட் பண்ணலாம். Thank you so much.